வணக்கம். வணக்கமாக வரவேற்கிறோம். குறள் கூடு விற்கு திருவள்ளுவரின் குறள் களஞ்சியத்தில் மூழ்கி வாழ்க்கை பாடங்களை பெற வாருங்கள். இந்த வீடியோவை பார்க்க முன் லைக் அழுத்தி ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்தி உடனடி அறிவிப்புகளை பெறுங்கள். சரி, இன்றைய குறள் பயணத்தை தொடங்குவோம். அத்தியாயம் 13. குறள்பால் அறத்துப்பால். குறள் இயல் இல்லறவியல். அதிகாரம் அடக்கமுடைமை. குறள் 121. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். பொருள்: அடக்கம் அழியாத புகழை கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். ஆங்கில பொருள்: Self-control will place a man among the gods. The want of it will drive him into the thickest darkness of hell. குறள் 122. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூவும் கில்லை உயிர்க்கு. பொருள்: மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும். அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை. ஆங்கில பொருள்: Let self-control be guarded as a treasure. There is no greater source of good for man than that. குறள் 123. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். பொருள்: அறிந்து கொள்ள வேண்டியவற்றை அறிந்து அதற்கேற்ப அடக்கத்துடன் நடந்து கொள்பவரின் பண்பை உணர்ந்து பாராட்டுகள் குவியும். ஆங்கில பொருள்: Knowing that self-control is knowledge, if a man should control himself in the prescribed course, such self-control will bring him distinction among the wise. குறள் 124. நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. பொருள்: உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விடச் சிறந்தது எனப் போற்றப்படும். ஆங்கில பொருள்: More lofty than a mountain will be the greatness of that man who without swerving from his domestic state controls himself. குறள் 125. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பொருள்: பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். ஆங்கில பொருள்: Humility is good in all, but especially in the rich it is the excellence of higher riches. குறள் 126. ஒருமையுள் ஆமை போல் எய்ந்தடக்கல் ஆற்றின் இழுமையும் ஏமா புடைத்து. பொருள்: உறுப்புகளை ஓர் ஓட்டுக்குள் அடக்கிக் கொள்ளும் ஆமையைப் போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாளும் உறுதி காலமெல்லாம் வாழ்க்கைக்கு காவல் அரணாக அமையும். ஆங்கில பொருள்: Should one throughout a single birth, like a tortoise keep in his 5 senses, the fruit of it will prove a safeguard to him throughout the 7-fold births. குறள் 127. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. பொருள்: ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்கிக் காத்திட வேண்டும். இல்லையேல் அவர் சொன்ன சொல்லே அவர் துன்பத்துக்கு காரணமாகிவிடும். ஆங்கில பொருள்: Whatever besides you leave unguarded, guard your tongue, otherwise errors of speech and the consequent misery will ensue. குறள் 128. ஒன்றானன் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். பொருள்: ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சில் உள்ள நல்ல சொற்கள் அனைத்தும் தீயவாகிவிடும். ஆங்கில பொருள்: If a man's speech be productive of a single evil, all the good by him will be turned into evil.
குறள் 129 தீயினாற் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. பொருள்: நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்புக் கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்த துன்பம் ஆறவே ஆறாது. ஆங்கில பொருள்: The wound which has been burnt in by fire may heal, but a wound burnt in by the tongue will never heal. குறள் 130 கதங்காத்துக் கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. பொருள்: கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழிபார்த்துக் காத்திருக்கும். ஆங்கில பொருள்: Virtue, seeking for an opportunity, will come into the path of that man who, possessed of learning and self-control, guards himself against anger. இன்று ஒரு குறள், நாளை ஒரு நல்ல மாற்றம். இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் முந்தைய குறள் வீடியோக்களும் எண்டில் உள்ளது. அதை கிளிக் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் புதிய அப்டேட்ஸுக்காக பெல் ஐகானை அழுத்துங்கள். மீண்டும் சந்திப்போம் குறள் கூடுவில். நன்றி, வணக்கம்.